ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வெல்கம் டு என்ஆர்கே பேர்ட்ஸ். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்குமே இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். விஷஸ் ரொம்ப லேட்டாக சொல்லிகிட்ருக்கேன். ஏதோ பேஜாராகாதீங்க. லாஸ்ட் வீக் நம்ம பஜ்ஜீஸோட அப்டேட் பண்ண முடியல சண்டே. இந்த சண்டே கண்டிப்பாக நீங்கள் வீடியோ பார்க்கலாம். கண்டிப்பாக நான் அப்டேட் பண்ணிடுவேன். நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம ஃபஸ்ட் பேர் ராஜாராணி. ராஜாராணி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், வீடியோ பார்த்தா ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு. ராணி ஆல்ரெடி ஃபஸ்ட் கிளச் 5 எக் லே பண்ணியிருந்தாங்க. 5 எக்குமே பார்த்திங்கன்னா எதுவுமே ஹேட்ச் ஆகலை. எல்லாமே அன்ஃபெர்டிலைஸ்டு தான் ஆயிடுச்சு. இப்போ ஆல்ரெடி அவங்க லாஸ்ட் வீக் லாஸ்ட் கிளச்சில் போட்ட எக்ஸ் எல்லாமே 1 பை 1 எல்லாமே வெளியே தள்ளிட்டாங்க. அவங்களே தள்ளிட்டு இப்போ அடுத்த கிளச்சு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அடுத்த கிளச்சு ஸ்டார்ட் பண்ணி எக் லே பண்ணிகிட்ருக்காங்க. இது வரைக்கும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த வீடியோவில் காமிக்க முடியல. நான் தம்ப்நெயிலில் ஃபோட்டோ ஆட் பண்ணுறேன். கண்டிப்பாக 3 எக் லே பண்ணியிருக்காங்க. பார்க்கல, போக போக எத்தனை எக் லே பண்ணுறாங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம செகண்ட் பேர் இவங்க தான். நம்ம செகண்ட் பேர் ஃபீமேல் உள்ளே இருக்காங்க, மேல் வெளியில் இருக்காங்க. ஃபீமேல் லாஸ்ட் வீடியோவில் பார்த்தவங்களுக்கு தெரியும், 6 எக் லே பண்ணியிருந்தாங்க. 6 எக்கில் பார்த்திங்கன்னா நான் ஆல்ரெடி செக் பண்ணி பார்த்துட்டேன். 3 சிக்ஸ் ஹேட்ச் ஆகிருக்கு. இன்னும் 3 சிக்ஸ் க்ரோத்திங்கில் இருக்காங்க, நல்லா ஹெல்த்தியாக இருக்காங்க. 3 எக் பேலன்ஸ் இருக்குது. 3 எக் என்ன ரிசல்ட் கொடுக்க போகிறாங்க, எத்தனை சிக்ஸ் நம்மளுக்கு டோட்டலாக ஹேட்ச் ஆகுதுன்னு ஸ்டோர் பண்ணுறாங்க வரக்கூடிய வாரங்களில் கண்டிப்பாக நம்ம பார்க்கலாம். நம்ம அடுத்த பேர் 3வது பேர் இவங்க தான். ஃபீமேல் பானைக்குள்ளே இருக்காங்க, மேல் பானைக்கு வெளியில் இருக்காங்க. இவங்க இந்த கிளச் நீங்கள் 6 எக் லே பண்ணியிருந்தாங்க. 6 எக்கில் பார்த்தீங்கன்னா இவங்களும் 3 எக் ஹேட்ச் பண்ணியிருக்காங்க. 3 எக் இன்னும் அப்படியே இருக்குது. வாங்க நம்ம பானைக்குள்ளே போய் செக் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் பார்த்த வரைக்கும் பார்த்திங்கன்னா 3 எக்குமே 3 சிக்ஸுமே நீங்கள் பார்த்துட்டிங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். கொஞ்சம் ஸ்லோ மோஷனில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எக்ஸாக்டாக கிளியராக அந்த விங்ஸ் எடுக்கும்போது தெரிஞ்சிருக்கும். 3 எக்கு இன்னும் இருக்குது பேலன்ஸு. இவங்களுடைய ரிசல்ட் எப்படிங்கிறது பார்க்கலாம். இவங்க ஒவ்வொரு கிளச்சுமே 5, 6 சிக்ஸ் வரைக்கும் கொடுத்துட்டு தான் இருந்திருக்காங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம அடுத்த பேர் 4th பேர் ஒயிட் ஃபீமேலு. இவங்க தான். லாஸ்ட் கிளச் 3 சிக்ஸ் நம்மளுக்கு நெஸ்ட் அவுட் பண்ணி கொடுத்துட்டாங்க. இப்போது எக்கு லே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆல்ரெடி 6 எக்கு லே பண்ணியிருக்காங்க. சாரி, 6 இல்லை 7ன்னு நினைக்கிறேன். அது நான் தம்ப்நெயிலில் இமேஜ் ஆட் பண்ணும்போது நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. 6 ஆர் 7 இருக்கும் கண்டிப்பாக. இவங்களும் ஓரளவுக்கு ரிசல்ட் நல்லா தான் கொடுத்துட்ருக்காங்க. லாஸ்ட் கிளச் 3 எக்கு நம்மளுக்கு 3 சிக்ஸ் ஹேட்ச் பண்ணி கொடுத்தாங்க, நெஸ்ட் அவுட் பண்ணிட்டாங்க. இந்த கிளச் எப்படி ரிசல்ட் கொடுக்க போகிறாங்கங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். கொஞ்ச நாள் இன்னொரு அடுத்த வாரத்தில் நம்மளுக்கு சிக்ஸ் அப்டேட் தெரிஞ்சிடும். நம்ம அடுத்த பேர் 5th பேர் இவங்க தான். ஸ்பேங்கல் ஃபீமேலு. ஃபீமேல் உள்ளே தான் இருக்காங்க. இவங்க இந்த ஃபஸ்ட் கிளச்சில் பார்த்திங்கன்னா 2 சிக்ஸ் நம்மளுக்கு கொடுத்தாங்க. ஒன்று சேம் ஸ்பேங்கல் சிக்ஸ் ஒன்று, இன்னொன்று நார்மல் சிக்ஸ் ஒன்று. இப்போது அது ரெண்டுமே நெஸ்ட் அவுட் பண்ணிவிட்டு அடுத்த எக்கு கிளச்சுக்கான எக்கு லே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போதைக்கு பார்த்திங்கன்னா ஒரு எக் லே பண்ணியிருக்காங்க. இவங்களோட எவ்வளோ எக்கு இப்போ லே பண்ணுறாங்க இந்த செகண்ட் கிளச்சில்ங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த 2 குட்டீஸ் தான் அதோட நம்ம ஸ்பேங்கல் ஃபீமேலோட சிக்ஸு. அந்த பக்கம் இருக்கிறது ஃபீமேலு, இதுவும் ஃபீமேல் தான். அது மதரும் எப்படி இருக்கோ அதே மாதிரி இருக்குது. இது கொஞ்சம் டிஃப்ரென்ஸு. இவங்களும் நல்லா ஹெல்த்தியாக இருக்காங்க. நம்ம அடுத்த பேர் 6th பேர் இவங்க தான். 6th பேர் லாஸ்ட் கிளச் ஃபுல்லாகவே எக்கு வேஸ்ட்டு தான் பண்ணிட்டாங்க. எதுவுமே நம்மளுக்கு ஹேட்ச் பண்ணி கொடுக்கல. இந்த கிளச்சும் ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா 3, 4 சிக்ஸ் எக் லே பண்ணி 1, 2 எக் வெளியில் த்ரோ பண்ணிட்டாங்க. ஓகே, பார்க்கலாம், வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம அடுத்த பேர் 8th பேர் பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நீங்கள் பார்த்துட்டீங்க, அவங்க தான். 8th பேர் 4 சிக்ஸ் கொடுத்துருக்காங்க. 4 சிக்ஸுமே நல்லா க்ரோத்திங்கில் இருக்காங்க. 2 சிக்ஸ் நெஸ்ட் அவுட் பண்ணிட்டாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது தான் அந்த 2 சிக்ஸு. 2 சிக்ஸ் பானைக்குள்ளே இருக்காங்க. இவங்க 2 பேர் நெஸ்ட் அவுட் ஆகிட்டாங்க. இப்போ தான் ஒரு 1 or 2 டேஸ் தான் ஆயிருக்கு. அதனால் கொஞ்சம் பயப்படுறாங்க. இவங்க போக போக அடுத்த கிளச்சுக்கான ரிசல்ட் என்னங்கிறது நம்ம அடுத்த கிளச்சில் பார்க்கலாம். இவங்க நம்ம லாஸ்ட் அண்ட் ஃபைனல் பேர் 8th பேர். இன்னும் இவங்க எக் லே பண்ண ஆரம்பிக்கல. ஆல்ரெடி பானையை நல்லா ஆக்சஸ் பண்ணிகிட்ருக்காங்க. பானைக்குள்ளே போயிட்டு வரது எல்லாமே நல்லா தெரியுது. ப்ளஸ் பானைக்குள்ளே ஃபீமேலோட ஃபெதர் எல்லாமே நல்லா இருக்குது. நல்லா க்ளீனாக தெரியுது, போயிட்டு வராங்க, ஆக்சஸ் பண்ணுறாங்கங்கிறது. பார்க்கலாம் இவங்களோட ரிசல்ட் எப்படிங்கிறது நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள்.